இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாகட்டும். இது கார்டன் வாய்ஸ் தமிழ். இந்த செடியோட பேர் அகலிஃபா ஹிஸ்பிடா. இதோட காமன் நேம் கேட்ஸ் டெயில், மங்கி டெயில், ஃபாக்ஸ் டெயில் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதாவது பூனைவால், குரங்கு வால், மலையாளத்தில் பூச்சவாலன் அந்த மாதிரி இந்த செடியோட பேர் சொல்லுவாங்க. ஏன்னா நிறந்தான் சிவப்பாக இருக்கே தவிர அமைப்பு பூனைவால் மாதிரி தான் இருக்கும். இது நிறைய பூக்கும். நான் இப்போ கட் பண்ணி விட்டதுனால பூ கம்மியாக இருக்குது, மற்றபடி நிறைய பூ இருக்கும். ஒரு பூவும் 3 சென்டிமீட்டர்லேருந்து 10 சென்டிமீட்டர் நீளத்துக்கு இருக்கும். முதல்ல பூ வரும்போது இந்த மாதிரி சின்னதாக தான் இருக்கும். ஆனால் நாளுக்கு நாள் அது வளர்ந்துட்டே போகும் அந்த பூ. ஒரு பூவும் அந்த தண்டுலேருந்து இலை ஆரம்பிக்கிற இடம் லீஃப் நோடுன்னு சொல்லுவாங்க, அதில் தான் இந்த பூக்க ஆரம்பித்து அப்படியே நீளமாக வளர்ந்துட்டுருக்கோம். இது ப்ராபகேட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அந்த சீடில் இது வளரல, ஸ்டெம் கட்டிங். இதிலிருந்து நம்ம மேலே ஒரு 2-3 இலையோடு சேர்த்து அதை கொஞ்சம் ஓரளவுக்கு முத்தின ஸ்டெம்மை கட் பண்ணி நம்ம நட்டு வச்சோன்னு சொன்னால் 2 வாரத்தில் அது வேர் புது இலை வந்துடுது. நான் இதில் கட் பண்ணி நட்டு வச்சது தான். அது நல்லா வளர்ந்து 2 மாதத்தில் பூக்கவே ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இதை வளர்க்குறதும் ரொம்ப ஈஸி தான். மண்ணை நல்ல உரம் போடணும். 2 மாதத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஆர்கானிக் உரம், சாண உரம் அல்லது நம்ம வேர்மி காம்போஸ்ட் இந்த மாதிரி 2 மாதத்துக்கு ஒரு தடவை போடணும். டெய்லி தண்ணி ஊற்றணும். நல்ல சூரிய ஒளி படுற இடத்துல இருந்தால் அது பாட்டுக்கு பூத்துட்டே இருக்கும். நான்ஸ்டாப்பாக வருஷம் முழுக்க பூக்கும். ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த செடியும் கூட. இந்த செடியோட இலையை மருந்து தயாரிக்க பயன்படுத்துகிறாங்க. லெப்ரசி, இன்ஃபெக்ஷன் ஆன் டயரியா, ஆஸ்துமா போன்ற நோய்களுக்கு மருந்து தயாரிக்க இந்த இலையை பயன்படுத்துகிறாங்க. பெரிய தோட்டங்களில் பாத்வேல 2 சைடும் இதை நட்டு விட்டா அப்படியே அந்த க்ரீன் கலர் இலையும் அந்த ரெட் கலர் பூக்களுமா ரொம்ப அழகாக பூத்து தொங்கிட்டே இருக்கும். இது நம்ம நடும்போது கொஞ்சம் பெரிய தொட்டியிலே நடணும். ஏன்னா இது ரொம்ப உயரமாக வளரக்கூடிய செடி. நம்ம வருஷந்தோறும் இதை கட் பண்ணி விட்டுட்டோம்னு சொன்னால் அது நல்ல புஷ்ஷியாக வளரும். இது அநேகமாக எல்லா நர்சரியிலையும் கிடைக்கிற ஒரு விலை குறைவான செடி தான். ஆனால் ரொம்ப அழகான ஒரு வித்தியாசமான செடி. நீங்கள் எல்லாருமே இதை வாங்கி வளர்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.